எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாரையுமே தமிழன் மோட்டோ சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். FZS இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட்டு என்ன அப்படின்னா, வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது பின்னாடி வந்து டக்கு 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 டக்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று வருது. ஸோ அந்த சவுண்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வந்து வண்டியினுடைய செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போயிடுச்சு. ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து இதில் நாங்கள் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆனால் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்குது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அந்த ட்விஸ்ட் என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ பிரேக் லிவர்னுடைய அந்த எண்டில் வரக்கூடிய லைனை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதனுடைய ஸ்ப்ரிங்கை எடுத்து பத்திரமா வைக்கிறாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் ட்ரம்மு வந்து சுத்தாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி வந்து ஒரு ராடு போட்டு அதில் கனெக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ராடினுடைய போல்ட் அண்ட் நட்ஸை வந்து ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த வாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைட்டாக இருக்குது. ஸோ அந்த வாசர் வெளியில் வரணும் அப்படிங்கிறதுக்காக லைட்டாக வந்து சுத்தியில் வச்சு ஒரு சின்ன தட்டின உடனே இப்போ அதை வந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீலை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ஸோ 22ஆம் நம்பர் ஸ்பேனர் போட்டு நம்மளுடைய வீலை வந்து நம்ம என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா லூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இப்போ வீல் ஆக்ஸில். இந்த வீல் ஆக்சில் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிறனால ஷேக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மண், அப்புறம் சின்ன சின்ன டஸ்ட்டெல்லாம் வந்து ஏறி இருந்தது. ஸோ ஆக்சில் மட்டும்தான் ரிமூவ் பண்ணாம ஒழிய வீல் வந்து அதிலேயே தான் இருக்குது. ஸோ வீலை அதிலேயே வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டினுடைய கவரை வந்து கலட்டுறோம். ஸோ இப்போ இந்த நட்டை வந்து கலட்டணும். இந்த நட்டை வந்து இப்படி நார்மலாக நீங்கள் கலட்டலான்னு ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சுற்றும். ஸோ இப்படி சுத்தாமல் இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வண்டியில் இருக்கக்கூடிய கியரை வந்து போட்டுக்கணும். ஸோ கியர் போட்டதுக்கப்புறமா நீங்கள் கலட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா லாக் ஆகிடும். ஸோ நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா கலட்ட முடியும். ஆக்சுவலாக அந்த நட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து மழுங்கி இருக்குது. அதனால் நாங்கள் ஆப்செட் ஹேண்டிலை யூஸ் பண்ணி சாக்கெட் பிட்டு போட்டு லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டீ ஹேண்டில் யூஸ் பண்ணி என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு லாக் இருக்கும். அந்த லாக்கை கரெக்டாக ரொட்டேட் பண்ணி நீங்கள் வெளியில் வந்து எடுத்துக்கலாம். அதில் அந்த பல் சக்கர கேப்பில் வந்து நீங்கள் கரெக்டாக எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த லாக்கை வந்து நீங்கள் இந்த மாதிரி சுற்றிட்டு இழுத்தீங்க அப்படின்னாலே வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் அந்த சின்ன ஸ்ப்ராக்கெட்டை வந்து நம்ம வெளியில் எடுக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ராக்கெட் வந்து நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் Yamaha FZS வெர்ஷன் 2 பொறுத்த வரைக்கும் கம்பெனியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீல்டு டைப் செயின் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த சீல்டு டைப் செயினை வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணி அதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த சென்டர் ஆக்ஸில் கலட்டி இந்த ஸ்டேவை வந்து தனியாக வெளியே எடுத்து தான் உங்களால் வந்து அந்த சீல்டு செயினை வந்து சேஞ்ச் பண்ண முடியும். ஆனால் கஸ்டமர் ஏற்கனவே ஏதோ ஒரு கடையில் வந்து இந்த சீல்டு செயின் வந்து எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நார்மல் கன்வென்ஷனல் செயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த சேஞ்ச் பண்ண செயினை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த செயினில் இருக்கக்கூடிய இந்த கிளிப்பை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த லாக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ படையப்பா படத்தில் வர்ற மாதிரி நம்ம ட்ரெயினி வந்து அந்த செயினை உருவ போகிறாரு. ஸோ இந்த கன்வென்ஷனல் செயினை வந்து இப்போ நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வீலை வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஏன்னா பின்னாடி வீலை கழட்டி தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆக்சுவலாக அதை கை வச்சு பிடிச்சி எடுத்துருக்கணும். பட் அவர் புதுசு இப்போ தான் வந்து ரிமூவ் பண்ணி பழகுறாங்க. அதனால் வந்து அவங்க கை வச்சு பிடிக்காமல் அப்படியே கழட்டினதில் அந்த கீழே விழுந்துருச்சு செயின் ஸ்ப்ராக்கெட்டு. ஸோ இதை வந்து கரெக்டாக நம்ம வெளியில் எடுத்து இப்போ செயின் ஸ்ப்ராக்கெட் வந்து சேஞ்ச் பண்ண போகிறோம். இந்த ஸ்ப்ராக்கெட்டோட பல்லு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பாக இருக்குது. ஸோ அந்த ஸ்ப்ராக்கெட்டினுடைய லைஃப் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த ஷார்ப்பாக இருக்கிறதுனால இதை வந்து இப்போ நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரெக்டான சாக்கெட் யூஸ் பண்ணி அதுக்கு உண்டான அந்த ஆப்செட் ஹேண்டில் வந்து போட்டு நம்ம டார்க் அப்ளை பண்ணி இந்த நட்டை வந்து ரிமூவ் பண்ணுறோம். ஸோ இந்த 6 நட்டையுமே நம்ம வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து இப்போ தனியாக வெளியில் எடுக்க போகிறோம்.
ஸோ இப்போ நம்ம அந்த பெரிய செயின் ஸ்ப்ராக்கெட்டை என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியில் வந்து எடுத்துட்டோம். இப்போ தான் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைமண்ட் ரேசிங் கம்பெனிலேருந்து நம்ம கஸ்டமர் வந்து அந்த செயின் ஸ்ப்ராக்கெட் அதுக்கப்புறம் செயின் எல்லாமே வாங்கியிருக்காரு. ஆனால் என்னென்னா FZ வெர்ஷன் 2 கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வெர்ஷன் 1 வந்து வாங்கிட்டு வந்திருக்காரு. இதில் என்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பல்லில் வந்து பார்த்தீங்கன்னா 41 டீன்னு எழுதியிருக்கு பாருங்கள். ஸோ அது வந்து 41 டீத் இருக்க வேண்டியது, அதாவது பின்பக்கம் இருக்கக்கூடிய செயின் ஸ்ப்ராக்கெட்டுக்கு 41 டீத் இருக்கணும். ஏன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய சின்ன ஸ்ப்ராக்கெட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 14 டீத் வந்து இருக்கும். ஸோ 14 டீத் வந்து முன்னாடியும் 41 டீத் வந்து பின்னாடியும். கியர் ரேஷியோ வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறோம் அப்படின்னா தோராயமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.9 சம்திங் வரும். ஸோ அந்த ரேஷியோவில் வந்து இப்போ வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ இவர் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த கியர் டீத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா FZS வெர்ஷன் 1. ஸோ இதில் எவ்வளோ டீத் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 டீத்து தான் இருக்கும். ஸோ அப்போ 41 டீத் இருக்கக்கூடிய அந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை கழட்டிட்டு 40 டீத் இருக்கக்கூடிய செயின் ஸ்ப்ராக்கெட்டை நம்ம ஆல்ட்ரு பண்ணுறோம். ஸோ இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு, பழசுக்கும் புதுசுக்கும் அந்த வித்தியாசம் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ பழசில் வந்து ஷார்ப்பாக இருந்தது, இதில் வந்து பட்டையாக இருக்குது. இதில் வந்து 40 டீத் தான் இருக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு கியர் ரேஷியோ வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த 2.9 சம்திங் சொன்னீங்களா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு முன்னாடி இருந்ததில் வந்து 2.98 வந்து கியர் ரேஷியோ வந்து இருக்குது அப்படின்னா, இந்த கியர் டீத்தை வந்து நம்ம இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து நம்ம போடுறப்ப நமக்கு கியர் ரேஷியோ வந்து ஆல்மோஸ்ட் 2.95 அந்த ரேஞ்சில் தான் என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து அவுட்புட் வந்து கொடுக்கும். ஸோ ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இந்த ஒரு டீத்து கம்மியாக இருக்கிறது தான், மற்றபடி வேறு எந்த ரீசனும் கிடையாது. ஸோ இப்படி நம்ம செயின் ஸ்ப்ராக்கெட் சேஞ்ச் பண்ணி போடுறதுனால நமக்கு மைலேஜ் வந்து குறையும். ஸோ மைலேஜ் குறையிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேஷனுடைய எண்ணிக்கை வந்து சேஞ்ச் ஆகுது. அண்ட் இன்னொரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பழைய செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து நீங்கள் போட்டிருக்கும் போது உங்களுக்கு லிட்டில் பிட் கூட ஒரு சின்ன ஷேக் கூட இருக்காது. ஆனால் இந்த 40 டீத் இருக்கக்கூடிய செயின் ஸ்ப்ராக்கெட்டை நீங்கள் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு ஸ்லைட்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஷேக் வந்து இருக்கும். அண்டு இப்போ அடுத்து என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து FI வண்டி. ஸோ FI வண்டியிலேருந்து பெட்ரோல் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் மேலே முறைப்படி டேங்க்கில் வந்து டியூப் போட்டு தான் எடுக்கணும். பட் வந்து அப்படி டியூப் போட்டு எடுக்கிறதுக்கு வந்து டியூப் இல்லை. அதனால் இப்போ என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா FIனுடைய இன்ஜெக்டருக்கு வரக்கூடிய அந்த ஹோஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் இருந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா பெட்ரோல் வந்து எடுத்துருக்கோம். ஸோ இப்போது ஆல்மோஸ்ட் ஓரளவு பெட்ரோல் நமக்கு தேவையான அளவுக்கு கிடச்சிருச்சு. இந்த பெட்ரோல் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டயரை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு தான். அதில் வந்து நிறையா ஆயில் அண்டு மண் வந்து ஏறி இருக்குது. ஸோ அதனால் என்ன அப்படின்னா இந்த பெட்ரோலை வந்து ஜஸ்ட் அதில் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நம்ம தொடச்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். ஸோ அதுக்காக தான் வந்து இப்போ வண்டியிலேருந்து பெட்ரோல் வந்து இது பண்ணது பிடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு ப்ரீவியஸாக இருக்கிறதுக்கும் அந்த தொடச்சதுக்கப்புறமும் வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பல அப்படிங்கிற அளவுக்கு என்ன ஆகிடுச்சு அப்படின்னா சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்காக தான் பெட்ரோல் தெளித்து அதுக்கப்புறமா அந்த ஆயில் கரைகளை வந்து துடைக்கிறது. ஸோ வந்து ஆல்மோஸ்ட் வந்து தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த சின்ன ஸ்ப்ராக்கெட்னுடைய பேக்கெட்டை வந்து பிரித்து எடுக்கிறோம். இப்போ இந்த செயினுக்கு வந்து நம்ம அந்த டைட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய இதை வந்து நம்ம ஒரு ட்ரெயினிங் வந்து ரிமூவ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இப்போ பேரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்டையும் வந்து நம்மளுடைய இன்னொரு ட்ரெயினிங் வந்து ஃபுல்லாக அந்த வீல்ஸை வந்து தொடச்சி முடிச்சதுக்கப்புறமா திரும்ப வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அந்த புது ஸ்ப்ராக்கெட்டை வந்து போட்டு டைட் வைக்கிறாங்க. ஸோ இப்போ ஃபுல்லாக வந்து செயின் ஸ்ப்ராக்கெட்டை வந்து டைட் வச்சதுக்கப்புறமா நம்மளுடைய வண்டியை வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக சாய்ச்சி கீழே வந்து ஏற்றுறாங்க. ஆக்சுவலாக ஒரு ஆளாக பண்ணக்கூடிய ஒர்க்கு தான் இது. பட் அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ரிமூவ் பண்ணி திரும்ப வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்க இப்போ தான் பழகுறாங்க அப்படிங்கிறனால வந்து ஒரு ஆள் பண்ணாமல் ஒரு 2 பேர் வந்து சேர்ந்து பண்ணுறாங்க ஒர்க்கை. ஸோ இப்போ ஃப்ரண்ட்லேயும் வந்து எப்படி நம்ம வந்து அந்த சின்ன ஸ்ப்ராக்கெட்டை வந்து பழசை ரிமூவ் பண்ணமோ அதே மாதிரி ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புது ஸ்ப்ராக்கெட்டை சின்ன ஸ்ப்ராக்கெட்டை போட்டு நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக டைட் வைக்க போகிறோம். நிறையா பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன ஸ்ப்ராக்கெட் மாட்டுற இடத்துல வந்து நல்ல துணியை வச்சு தேய்ன்னு தேய்ச்சிருவாங்க. ஸோ தேய்க்கும் போது சில சமயம் வந்து அந்த ஆயில் சீல்லாம் வந்து கட் ஆகிறதுக்கெலாம் சான்சஸ் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்து வந்து கரெக்டாக கேர்ஃபுல்லாக வந்து துடைக்கணும். ஸோ துடைச்சி முடிச்சதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த செயினை வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ செயினை வந்து ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மறுபடியும் பின்னாடி வீலை வந்து ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆக்சில் அண்டு போல்ட்டெல்லாம் போட்டு டைட் வைக்கிறோம்.
அதே மாதிரி செயின் அட்ஜஸ்டரை வந்து கரெக்டாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா 2 பக்கமும் ஈக்குவலைஸ்டாக இருக்காங்கிறதையும் செட் பண்ணிடுறோம். ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிமூவ் பண்ண அந்த பிரேக் லிவர்னுடைய வரக்கூடிய அந்த கம்பியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ அது கரெக்டாக டைட்டு பார்த்து பிரேக் வந்து கரெக்டாக கச்சிதமாக இருக்கா அப்படின்னு சொல்லி டைட்டு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணுறோம். அதை வந்து கரெக்டாக செக் பண்ணியும் பார்க்குறோம். ஒன்ஸு பார்த்திங்கன்னா பிரேக் வந்து பர்ஃபெக்டாக நிற்கிது. ஸோ அவங்க கஸ்டமருடைய டிமாண்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த பிரேக் வந்து நம்ம டைட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அப்புறம் ஆக்சில்ஸ் வந்து ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் இன்னும் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பின்பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒயரில் வந்து சின்னதாக பல்லு கடித்த மாதிரி, இந்த எலி கடிச்சா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து அந்த ஒயரில் வந்து சின்னதாக இருந்தது. ஸோ அதையும் வந்து ஒயர்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேப் போட்டு ஃபுல்லாக அடித்தாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த உள்ள லாக் ஆகக்கூடிய சீட் லாக் ஆகக்கூடிய பிளேஸுக்கு வந்து கொஞ்சம் க்ரீஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ க்ரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சீட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக உட்காரும். அந்த லாக் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்காது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஒர்க்கையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் இவ்வளோ நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. வணக்கம்.